நான் ஜிம்ல இருந்து கிளம்பும் போதே ஒரு 3 ஆட்டோ கேன்சல் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஃபைனலாக ஒரு ஆட்டோ புக் ஆச்சு. அப்புறம் அந்த ஐடி பார்த்தா செந்தில் அதெல்லாம் இருந்துச்சு. அண்ட் டிபி பார்க்கும்போது மஸ்பிலுக்கு 50 year old அங்கிள்ன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நானும் கால் பண்ணிட்டு அண்ணா இங்கே வந்துடுங்கன்னு சொன்னேன். ஆட்டோவும் வருது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது மாஷாலாம் ஸ்டிக்கர் எழுதிச்சு. அப்புறம் கொஞ்சம் க்ளோஸரா பார்த்தா அந்த அண்ணா ரொம்ப 30-35 ரொம்ப யங்கா இருந்தாங்க. பட் நம்பர் பிளேட் சேமா இருந்துச்சு. சரி நம்பர் பிளேட் நம்பர் சேமா இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் ஏறிட்டேன். அப்புறம் நான் ஸ்லோவா கேட்டேன், அண்ணா அவங்க பேர் என்ன கேட்கும்போது அமீர் கான் அப்படின்னாங்க. அமீர் கானா இல்லண்ணா, ஏன்னா செந்தில்நாதன் ஏறிச்சு, ஃபேஸும் டிஃப்ரெண்டா இருக்கேனா அப்படின்னு சொல்லும்போது இல்ல என் அப்பா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பாவா? ஓகே, செந்தில்நாதன் நம்ம இருக்கா, சரி ஓகேன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். அப்புறம் அவரே ஒரு 10 seconds கழிச்சு சார் ஆக்சுவலி பயாலஜிக்கல் அப்பா கிடையாது, எனக்கு சின்ன வயசுலயே அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பா தான் என்னை வளர்த்தது, அதனாலதான் அப்பாவுக்கு ஹிந்து நேம் எனக்கு முஸ்லீம் நேம் அப்படின்னா எனக்கு அப்படியே கூசம்ஸ் ஆயிடுச்சு. நான் அங்கேயே உட்காந்து அவரோட ஃபுல் ஹிஸ்டரி நான் கேட்டு வந்தேன். I always tell you, blood doesn't make family, love does.